பிரைஸ் லார்ட். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த காலை நேரத்திலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையை படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இன்றைய நாளில் ஆண்டவரே, என்னென்ன தேவைகளோடு உம்முடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறார்களோ எல்லா தேவைகளும் இயேசுவின் நாமத்தில் நிறைவேறப் போகிறதற்காக உமக்கு நன்றி ராஜா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு பிள்ளைகளோடும் ஆண்டவரே நீர் பேசுவீராக. இன்றைக்கு சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டங்களிலும் கர்த்தர் தாமே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஆண்டவரே தகப்பனை ஒவ்வொரு போராட்டங்களையும் எதிர்த்து போராடுவதற்கான கிருபையையும் ஞானத்தையும் இன்றைய நாள் முழுவதும் ஆண்டவரே என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து உதவப் போகிறதற்காக நன்றி ராஜா. உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் அப்பா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.